My dear 12th standard English medium students, today in this video we are going to learn about photons, that is a quantum of light, that is particle nature of light. This comes in the 8th lesson, dual nature of matter and radiation. Adha students 1900 la irundhu 1905 la 1905 kulla rendu scientists Planck apparam innoru Einstein, they have revolutionized this world by giving this a concept of photon. To see videos like this, children, go to YouTube channel, type JR Physics, go to the channel, go to playlist. Neenga plus 1 plus 2 English medium, Tamil medium, na enna enna videos la potrukona adala neenga paakalam children. See children, so before going to this photon, you must know what is meant by electromagnetic wave. A electromagnetic wave is nothing but a transverse wave. Adhaavadhu adha enna irukumna rendu component irukum, one oscillating electric field vector capital E and oscillating magnetic field vector capital B. So these two vectors, that is two field vectors, E vector and B vector, they are mutually perpendicular to each other. That is, electric field is acting along the y direction, magnetic field is acting along the z direction. Wave endha direction poduna, wave is propagating along the x direction. X direction la wave pod paanga. So electric field or electric field vector or electric field wave create pannadhu indha blue color line la irukku paருங்க. Magnetic field vector B vector enna pannadhu or magnetic wave produce pannadhu red color la irukku paருங்க. These two waves are perpendicular to each other. This type of wave is known as an electromagnetic wave. Students, ipa idhu dhaan wave direction na electric wave ipdi povu, magnetic wave ipdi povuna indha direction la. சரிங்களா? So in the electromagnetic waves, they don't need any material medium to propagation. Example one, sun ல இருந்து radiations வருது, எந்த ஒரு மீடியம் இல்லாம ஹெல்ப் இல்லாம எர்த்துக்கு வந்து ரீச் பண்ணுது. And these electromagnetic waves travel with the speed of light. Light ஓட speed ல travel பண்ணும் in free space, that is in vacuum. This electromagnetic waves has been classified into 7 categories. நம்ம 5th lesson லே படிச்சது எல்லாத்தையும். Radio waves, microwaves, infrared radiation, visible light, ultraviolet rays, x-rays, gamma rays. In the order marandradhinga. So these 7 rays combinedly they are called as electromagnetic waves. Ellame electromagnetic waves in the 7 category pirichirukanga. Ellame light oda speed la dhaan travel pannum in vacuum. Over wave pathi paapom. Ipo radio waves, idu ella waves oda property nam edhuma paathaachu. Na enna mukkiyama stress panna varumrana frequency pathi solla varumren. பாருங்க ரேடியோ வேவ்ஸ் எப்படி இருக்கு, பாருங்க மைக்ரோவேவ்ஸ் இந்த வேவ்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, இன்ஃப்ராரெட் வேவ்ஸ் வேவ்ஸ் பாருங்க, விசிபிள் லைட் இந்த வேவ்ஸ் பாருங்க, அல்ட்ராவயலட் ரேடியேஷன் வேவ்ஸ் பாருங்க, எக்ஸ்ரேஸ் வேவ்ஸ் பாருங்க, காமா ரேஸ் வேவ்ஸ் பாருங்க. என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க சில்ட்ரன் பாத்தீங்கன்னா, காமா ரேஸ்ல ஒரு செகண்ட்ல இவ்வளவு வேவ்ஸ் வந்துருக்கு பாருங்க. ஒரு வேவ் என்னது, இதோ இங்க இருந்து ஆரம்பிச்சு இது பண்ணா இதுதான் ஒரு வேவ். இங்க காமா ரேஸ்ல எத்தனை வேவ்ஸ் வந்திருக்குது, நிறைய வேவ்ஸ் வந்திருக்கா ஒரு செகண்ட்ல. ஸோ ஒரு செகண்ட்ல 10^18 வேவ்ஸ் வந்ததுன்னா இல்ல அதுக்கு மேல வந்ததுன்னா அது என்ன வேவ்ஸ்னா காமா ரேஸ். ஸோ காமா ரேஸோட ஃப்ரீக்வன்சி என்னதுன்னா 10^18 ஹெர்ட்ஸ். ஹெர்ட்ஸ்ன்றது ஃப்ரீக்வன்சியோடைய யூனிட். அப்ப காமா ரேஸோட ஃப்ரீக்வன்சி 10^18 ஹெர்ட்ஸ்ல இருந்து மேல இருக்கும். இப்ப அல்ட்ரா எக்ஸ்ரேஸ் பாருங்க, இதை விட ஃப்ரீக்வன்சி கம்மியா இருக்கும். அல்ட்ரா வயலட் இன்னும் ஃப்ரீக்வன்சி கம்மியா பாருங்க, வேவ்ஸ் கம்மியா இருக்குது. விசிபிள் லைட்ல ஃப்ரீக்வன்சி ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். எவ்வளவுல இருந்து எவ்வளவு இருக்கும்னா 4×10^14 ஹெர்ட்ஸ்ல இருந்து 8×10^14 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். இன்ஃப்ராரெட் ரேஸ் பாருங்க, வேவ்ஸ் இன்னும் கம்மியா ஃப்ரீக்வன்சி கம்மியாகுது. மைக்ரோவேவ்ஸ் இன்னும் ஃப்ரீக்வன்சி கம்மியா இருக்குது. ரேடியோ வேவ்ஸ் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப ஃப்ரீக்வன்சி கம்மி. ஆனா வேவ் லென்த் ரொம்ப அதிகம் பாருங்க. வேவ் லென்த் ஒரு வேவோட லென்த் இதுதான் வேவ் லென்த். ஒரு வேவ் அந்த லென்த், இந்த லென்த்துக்கு பேர் தான் வேவ் லென்த் சொல்லுவோம், லாம்டா. ஸோ ரேடியோ வேவ்ஸ்க்கு வேவ் லென்த் அதிகமாக இருக்கும், பட் ஃப்ரீக்வன்சி இஸ் வெரி வெரி லெஸ். எவ்வளோ ஹெர்ட்ஸ்னா ஃபியூ ஹெர்ட்ஸ்லேருந்து 10^9 ஹெர்ட்ஸ். 10^9 வேவ்ஸ் என்னால் வரைய முடியாதீங்க. ஸோ ஒரு எடுத்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வேவ் வரைஞ்சிருக்கேன் சரிங்களா. ஸோ மெயின் என்ன சொல்ல வரணும்னா, மேலேருந்து வர வர இருக்கிறதுல எதுக்கு ஃப்ரீக்வன்சி அதிகம், காமா ரேஸ். அதை விட கம்மியாக இருக்கிறது எக்ஸ்ரேஸ், அதை விட கம்மியாக இருக்கிற ஃப்ரீக்வன்சி அல்ட்ரா வயலட் ரேஸ், அதை விட கம்மியாக இருக்கிற ஃப்ரீக்வன்சி விசிபிள் லைட். ஏன்னா இந்த 4 வேவ்ஸ் தான் இப்போ எனக்கு ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்ல யூஸ் பண்ண போகிறோம்.
இப்ப விசிபிள் லைட் பாருங்க சொல்றேன், எல்லா விசிபிள் லைட் தட் இஸ் விப் ஜிஆர், விசிபிள் லைட் இஸ் மேட் அப் ஆஃப் மெனி கலர்ஸ் இல்லையா, விப் ஜிஆர் கூட சொல்லுவாங்க. ஸோ அதுல எல்லா கலருக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி இருக்குமானா, இருக்காது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி இருக்கும். பாருங்க ரெட் வேவ்ஸ் உடைய ஃப்ரீக்வன்சி எப்படி இருக்கு பாருங்க, இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப கம்மி, 4×10^14 ஹெர்ட்ஸ். அதாவது ஒரு செகண்ட்ல 4×10^14 வேவ்ஸ் தான் வரும் ரெட் வேவ்ஸ். ஆனா இதுவே வயலட் கலர் வேவ்ஸ் பாருங்க, அதனோட ஃப்ரீக்வன்சி 8×10^14 ஹெர்ட்ஸ். அப்ப இருக்கிறதுல யாருக்கு ஃப்ரீக்வன்சி ரொம்ப அதிகம், வயலட் கலர் வேவ்ஸ்க்கு ஃப்ரீக்வன்சி அதிகம், ரெட் கலர் வேவ்ஸ்க்கு ஃப்ரீக்வன்சி ரொம்ப ரொம்ப கம்மி. அப்ப என்ன தெரிஞ்சுக்கணும், நீங்க எல்லா விசிபிள் லைட்டுக்கும் ஒரே ஃப்ரீக்வன்சி இருக்காது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்கும். இப்ப நீங்க எக்ஸாம்பிள் சொல்றோம்னா, இப்ப 13 வயசுல இருந்து 14 வயசு இருக்க பசங்களெல்லாம் 8 ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே ஒரே ஏஜ் இருக்குமா, இருக்காது. ஒருத்தங்க 13 இயர்ஸ் இருக்கும், ஒருத்தங்க 13 இயர் 2 மந்த்ஸ் இருக்கும், ஒருத்தங்க 13 இயர் 4 மந்த் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு வேவ்ஸ்க்கும் ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சி நம்பர் மாறிக்கிட்டே இருக்கும், சரிங்களா. என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, எதுக்கு ஃப்ரீக்வன்சி கம்மினா, ரெட் வேவ்ஸ்க்கு ஃப்ரீக்வன்சி கம்மி, கீழே போக போக வயலட் வேவ்ஸ்க்கு ஃப்ரீக்வன்சி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், 8×10^14 ஹெர்ட்ஸ். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? இப்போ நம்ம கான்செப்டுக்கு வந்துடுவோம், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஃபோட்டான்ஸ். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒரு சோர்ஸ்லேருந்து என்ன வரும், வேவ்ஸ் வரும், லைட் வேவ்ஸ் வரும். அதை உடைச்சவர் யாருன்னா பிளாங்க், அந்த கான்செப்டை உடைச்சவர் பிளாங்க். அதாவது அந்த அவரோட ஐடியா தான் ஐன்ஸ்டீன் யூஸ் பண்ணுறாரு. என்ன ஐடியா யூஸ் பண்ணுறாருன்னா, எனர்ஜி இன் லைட் இஸ் நாட் ஸ்ப்ரெட்டிங் ஆஸ் வேவ்ஸ், வேவ்ஸாக வராது, அதுக்கு பதிலாக இட் கம்ஸ் இன் த ஃபார்ம் ஆஃப் ஸ்மால் பண்டில்ஸ் ஆஃப் எனர்ஜி பேக்கெட். ஒரு எனர்ஜி பேக்கெட்டாக வரும், அந்த எனர்ஜி பேக்கெட்டுக்கு என்ன பேருனா ஃபோட்டான், அந்த எனர்ஜி பேக்கெட்டுக்கு பேருந்து ஃபோட்டான். ஸோ வேவ்ன்ற கான்செப்டுக்கு போயிட்டு பாருங்க, வேவ்ன்ற கான்செப்டை எடுத்துட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வேவ்ஸ்க்கு வேவ்ஸ் பதிலாக நம்ம என்ன ட்ரீட் பண்ணலாம், பார்ட்டிகிள்ஸை ட்ரீட் பண்ணலாம். அந்த ஒரு பார்ட்டிகிள் பேர் என்னதுன்னா ஃபோட்டான். அந்த ஃபோட்டானுக்கு என்ன இருக்கும்னா, தே வில் ட்ராவல், இஸ் இட் கிளியர், வேவ்ஸ் ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த ஃபோட்டான்ஸும் ட்ராவல் பண்ணும். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? அந்த ஃபோட்டான்ஸோட எனர்ஜி வரும்னா E=h(ν). Hன்றது பிளாங்க் கான்ஸ்டன்ட், அதோட ஒரு நம்பர் வேல்யூ வரும்னா 6.6×10^-34 ஜூல் செகண்ட். இந்த நம்பர் மறக்கக்கூடாது, இந்த பிளாங்கே அவரே கொடுக்காரு, சரிங்களா. அந்த நியூன்றது என்னதுன்னா, எந்த ரேடியேஷன் யூஸ் பண்ணுறோமோ அந்த ரேடியேஷனுடைய ஃப்ரீக்வன்சி. இன்ஃப்ராரெட் யூஸ் பண்ணோம்னா அந்த இன்ஃப்ராரெட் ரேஸோடைய ஃப்ரீக்வன்சி, அல்ட்ரா வயலட் யூஸ் பண்ணோம்னா அல்ட்ரா வயலட் ரேஸோட ஃப்ரீக்வன்சி. எந்த ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறோமோ அந்த ஃப்ரீக்வன்சியோடைய அந்த வேவோடைய ஃப்ரீக்வன்சி தான் நியூ. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் வயலட் வேவ்ஸ், வயலட் வேவ்ஸ் பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம், வயலட் கலர்டு பார்ட்டிகிள் ஹீட் பண்ணுறோம். அந்த வயலட் கலர்டு பார்ட்டிகிள் என்ன ஃபோட்டான், அந்த வயலட் கலர் பார்ட்டிகிளோடைய அந்த ஃபோட்டானோட எனர்ஜி வரும்னா E=h(ν). நியூன்றது அந்த வயலட் கலருடைய ஃப்ரீக்வன்சி. புரிஞ்சுட்டிங்களா? சரி, இப்போ ஒவ்வொரு கேரக்டர் பற்றி படிப்போம். ஃபோட்டான்ஸ்க்கு என்ன இருக்கும்னா, ஃபோட்டான்ஸ் ஆஃப் லைட், ஒரு லைட்டுடைய ஃப்ரீக்வன்சி நியூ, நல்லா கவனிங்க, ஒரு லைட்டுடைய ஃப்ரீக்வன்சி, அதாவது லைட்டு வேவாக ட்ரீட் பண்ணும்போது அதுக்கு ஃப்ரீக்வன்சி இருக்கும் நியூ, வேவ் லென்த் இருக்கும் லாம்டா. ஆனால் அதே லைட்டு நீங்கள் பார்ட்டிகுலர் ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுக்கு என்ன இருக்கும்னா எனர்ஜி இருக்கும். இதுதான் டிஃப்ரென்ஸ் சில்ட்ரன். லைட்டை நீங்கள் வேவாக ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஃப்ரீக்வன்சி வருது, வேவ் லென்த்னு வருது. ஆனால் அதே நீங்கள் அந்த லைட்டை நீங்கள் எனர்ஜியாக ட்ரீட் பண்ணீங்கன்னா, சாரி பார்ட்டிகுலர் ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுக்கு என்ன இருக்கும்னா எனர்ஜி இருக்கும். எவ்வளோ எனர்ஜினா E=h(ν). நமக்கு தெரியும் சியோடைய ஃபார்ம் என்னது, வெலாசிட்டி ஃப்ரீக்வன்சி இன்டு வேவ் லென்த், C=ν λ. அப்போ ν=2 என்ன வரும், C/λ. அதுதான் இங்கே போட்டிருக்கோம், நியூ பதிலாக C/λ. ஸோ வேவா வென் யூ ட்ரீட் எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸை நீங்கள் வேவ்ஸை ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுக்கு ஃப்ரீக்வன்சி சொல்லணும், வேவ் லென்த் சொல்லணும். ஆனால் அதே நீங்கள் பார்ட்டிகுலர் ட்ரீட் பண்ணீங்கன்னா அதுக்கு எனர்ஜியை சொல்லணும், E=h(ν). நியூன்றது C/λ எழுதலாம். திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் கேரக்டர். செகண்ட் பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த வேவ்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது, ஃபோட்டான்ஸ்லாம். The energy of the photon, or a photon oda energy edha nambi irukna, it depends upon the frequency of the radiation. And the wave varudhilla, ipo violet color wave oda photon oda energy, violet color wave oda photon oda energy edha nambi irukna, and the violet color oda frequency nambi irukku.
ஆனா எதை நம்பி இல்லைன்னா இட் டஸ் நாட் டிபெண்ட் அப்பான் இட்ஸ் இன்டென்சிட்டி. இன்டென்சிட்டியை நம்பி கிடையாது. இன்டென்சிட்டினா இப்ப அர்த்தம் சொல்றேன். ஸோ இப்போதைக்கு நான் வச்சுக்கணும், எனர்ஜின்றது எனர்ஜி ஆஃப் த ஃபோட்டான் டிபெண்ட்ஸ் மெயின்லி ஆன் த ஃப்ரீக்வன்சி ஆஃப் த ரேடியேஷன் அண்ட் நாட் ஆன் த இன்டென்சிட்டி. இன்டென்சிட்டிக்கும் எனர்ஜிக்கும் சம்பந்தமே கிடையாது. இப்போ பாருங்க சொல்றேன், இப்ப இன்டென்ஷன் என்ன சொல்ல வரும் பாருங்க. இப்ப இது ஒரு ரெட் கலர் பல்பு, எல்ல என்ன வரும், வேவ்ஸ் வருமா? ஆனா அக்கார்டிங் டு ஐன்ஸ்டீன் எல்ல என்ன வரப்போகுது, போட்டான்ஸ் வரப்போகுது இல்லையா? பாருங்க போட்டான்ஸ் ஆர் கம்மிங், இஸ் இட் கிளியர்? எத்தனை போட்டான்ஸ் வருது பாருங்க, ஹவு மெனி போட்டான்ஸ், 1, 2, 3, 4. ஒரு யூனிட் ஏரியா வைக்கிறேன், இங்க பாருங்க ஒரு யூனிட் ஏரியா வைக்கிறேன். ஒரு செகண்ட்ல இப்ப பாருங்க இந்த யூனிட் ஏரியால இந்த எத்தனை ஃபோட்டான்ஸ் கிராஸ் பண்ணுதுன்னா 4 ஃபோட்டான்ஸ் கிராஸ் பண்ணுச்சுன்னா அப்போ அதனோட இன்டென்சிட்டி 4. அப்போ இன்டென்சிட்டின்றதுனதுன்னா இன்டென்சிட்டி இஸ் த நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் இன்சிடென்ட் பர் யூனிட் ஏரியா பர் யூனிட் டைம். ஆனால் அந்த ஃபோட்டான்ஸ்க்கு ஒரு சேம் எனர்ஜி இருக்கணும், எல்லாமே ஒரே ஃப்ரீக்வன்சியாக, ஒரே ஃப்ரீக்வன்சி ஃபோட்டான்ஸ் தான் இருக்கும், ஒரே ஃப்ரீக்வன்சி ஆஃப் லைட் தான் இருக்கும். சிர்குலேச்சுட்டு இப்போ இந்த பல்ப் எடுத்துக்கிறேன், எங்க வந்து நிறைய போட்டான்ஸ் மீட் ஆகும், இங்கேயா இங்கேயா? இங்கே தான். ரெண்டு பல்ப் இருக்கு இல்லையா, பாருங்க எத்தனை வேவ்ஸ் வருது பாருங்க, சாரி எத்தனை போட்டான்ஸ் வருது பாருங்க, நிறைய போட்டான்ஸ். ஸோ நான் இப்போ இங்கே ஒரு யூனிட் ஏரியா வைக்கிறேன், ஒரு யூனிட் ஏரியா, ஒரு செகண்டில் எத்தனை போட்டான்ஸ் காஸ்ட் பண்ணுது, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, ஒரு 11 போட்டான்ஸ் கிராஸ் பண்ணுதுன்னா அப்போ இதனோட இன்டென்சிட்டி அதிகம். அப்போ இன்டென்சிட்டின்னு என்னது, இன்டென்சிட்டினா ஒரு யூனிட் ஏரியால ஒரு யூனிட் டைம்ல எவ்வளவு நம்பர் ஆஃப் போட்டான்ஸ் கிராஸ் பண்ணுதோ தட் இஸ் நோன் அஸ் இன்டென்சிட்டி ஆஃப் த லைட் ஃபார் ஏ பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி. அந்த முக்கியமான வேர்டிங் ஞாபகம் வச்சுக்கணும், ஒவ்வொரு லைட் ஃப்ரீக்வன்சிக்கும் ஒவ்வொரு இன்டென்சிட்டி இருக்கும். அந்த இன்டென்சிட்டது எத்தனை பேருக்குன்னா எத்தனை போட்டான்ஸ் கிராஸ் பண்ணுதோ அதுதான் அதனோட இன்டென்சிட்டி. இஸ் இட் கிளியர்? அந்த இன்டென்சிட்டது நம்ம சிம்பிளா சொல்லணும்னா பிரைட்னஸ். இதன் பார்த்தாலே தெரியுதுல, இந்த பல்பை விட இந்த ரெண்டு பல்ப் எரிஞ்சுன்னா பிரைட் நல்ல பிரைட்னஸ் நல்லா இருக்கும். ஏன் நல்ல பிரைட்னஸ் இருக்குது, நிறைய போட்டான்ஸ் எமிட் ஆகுது. இந்த இன்டென்சிட்டியோடைய யூனிட் என்னதுன்னா வாட் மீட்டர் பவர் மைனஸ் டூ. இன்டென்சிட்டியோட யூனிட் என்னது வாட் மீட்டர் பவர் மைனஸ் டூ. எப்படி சார் வந்ததுன்னா இன்டென்சிட்டி ஐன்னு எடுத்துக்கலாம். இது என்ன ஃபார்முலானா என் இன்டூ ஹெச் நியூ பை ஏ இன்டூ டின்னு எழுதலாம் சொல்றேன். ஹெச் நியூன்றது எனர்ஜி ஜூல், ஏரியான்றது மீட்டர் ஸ்கொயர், டைம்ன்றது செகண்ட், ஜூல் பர் செகண்ட்ன்றது என்னது வாட் பவர். அப்போ வாட் மீட்டர் பவர் மைனஸ் டூ. அப்போ இன்டென்சிட்டியோட யூனிட் என்ன, வாட் மீட்டர் பவர் மைனஸ் டூ. இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? அப்போ மறக்கவே மறக்காதீங்க, இந்த இன்டென்சிட்டின்ற வேர்டிங் நிறைய வாட்டி வரும் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டில். இன்டென்சிட்டினா நிறைய ஃபோட்டான்ஸ் இருந்ததுன்னா அப்போ இன்டென்சிட்டி அதிகம், ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி. அந்த வேர்டிங் மறக்காக போகாது. ஃபார் எ பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சி இன்டென்சிட்டி எதனை பேக்குன்னா டிபெண்ட்ஸ் அப்போ வந்து நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் லிமிட்டட். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இப்போ எனர்ஜி ஆஃப் த ஃபோட்டான்றது எதை நம்பி இருக்கு சொன்னேன், நான் ஃப்ரீக்வன்சி நம்பி தான் இருக்குது. இப்போ வயலட் கலர் பல்ப் இருக்குன்னு வச்சுக்கலாம், இப்போ எத்தனை ஃபோட்டான்ஸ் மீட் ஆகுது, 3 ஃபோட்டான்ஸ் தான் மீட் ஆகுது. ஆனால் ஒவ்வொரு ஃபோட்டானோட எனர்ஜி எப்படி இருக்கும்னா அதிகமாக இருக்கும். ஏன் அதிகமாக இருக்கும், வயலட் கலருக்கு நான் பார்த்தோம், இப்போ தான் பார்த்தோம் ஃப்ரீக்வன்சி எவ்வளோவா இருக்கும், 8 × 10⁴ ஹெர்ட்ஸ் வயலட் கலர்னால ஒரு அப்ராக்சிமேட்டாக 8 × 10⁴ ஹெர்ட்ஸ்னு வச்சுக்கலாம். அப்போ என்ன எனர்ஜி வரும், E=h×h பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் இந்த வேல்யூ போடுங்க, நியூன்றது இந்த வயலட் கலருடைய ஃப்ரீக்வன்சி போடுங்க, போட்டா இந்த வயலட் கலர் ஃபோட்டானுடைய எனர்ஜி கிடைச்சிடும். இஸ் இட் கிளியர்? இது வயலட் கலர்னு அவசியம் கிடையாது, நீங்கள் எக்ஸ்ரேஸும் எடுத்துக்கலாம், காமா ரேஸும் எடுத்துக்கலாம், அல்ட்ரா வயலட் ரேஸும் எடுத்துக்கலாம். அது எடுக்கும்போது அந்த ரே எடுத்தீங்களோ அந்த ரேயோடைய ஃப்ரீக்வன்சியை போடணும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஃபோட்டான்ஸ் என்ன பண்ணணும்னா தே ட்ராவல் வித் வெலாசிட்டி ஆஃப் லைட். லைட் எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணுமோ, லைட் எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணும், 3 × c சொல்லுவாங்க, லைட்டோட வெலாசிட்டி சிம்பிள் சி. எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணணும், 3 × 10⁸ மீட்டர் செகண்ட் பவர் -1. திஸ் இஸ் த வெலாசிட்டி ஆஃப் லைட். அதே ஸ்பீடில் தான் ஃபோட்டான்ஸும் ட்ராவல் பண்ணும். அப்படி ட்ராவல் பண்ணும்போது மூவ் ஆகுது இல்லையா ஃபோட்டான்ஸு, அப்போ கண்டிப்பாக அதுக்கு என்ன இருக்கும், எனர்ஜி இருக்கும், என்ன சாரி மொமெண்டம் இருக்கும். மொமெண்டமோடைய ஃபார்ம் என்னதுன்னா P=h/λ. இது டி ப்ராக்லேருந்து நம்ம படிப்போம், P=h/λ. அந்த h × λ C/ν வரும், அப்போ C/ν அப்போ நியூ மேலே கொண்டு போயிடலாம். அப்போ P=h/ν/c. இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? இந்த ஃபோட்டான்ஸ்க்கு என்ன இல்லை, சார்ஜ் கிடையாது. ஃபோட்டான்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன இல்லைன்னா
சார்ஜ் இல்லை, ரெஸ்ட் மாஸ் ஜீரோ. அதாவது ஃபோட்டான்ஸ் வந்து ரெஸ்ட்ல இருந்ததுன்னா மாஸ் என்னவா இருக்கும், ஜீரோவா இருக்கும். அதனால ஃபோட்டான்ஸ் எப்பவுமே ரெஸ்ட்லேயே இருக்காது. அப்போ ஃபோட்டான்ஸ்க்கு எப்பவுமே சார்ஜ் ஜீரோவா இருக்கனால எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல மூவ் பண்ணாலும் மேக்னெட்டிக் ஃபீல்ட்ல மூவ் பண்ணாலும் தே ஆர் நாட் கெட்டிங் அஃபெக்டட். என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, இப்ப பாருங்களேன், ஒரு சார்ஜ், ஒரு ஸ்மால் ஈன்ற ஒரு சார்ஜ், சார்ஜ் எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட் வச்சோம்னா அதுக்கு ஃபோர்ஸ் கிடைக்கும், கிடைச்சா அது டிஃப்ளெக்ட் ஆகும். சார்ஜ் மூவ் ஆகும்போது மேக்னெட்டிக் ஃபீல்ட் வச்சோம்னா அப்பயும் அதுக்கு என்ன கிடைக்கும், ஃபோர்ஸ் கிடைக்கும், ஃபோர்ஸ் கிடைச்சி டிஃப்ளெக்ட் ஆகும், ஸ்ட்ரெயிட்டா போகாது. ஆனா இந்த ஃபோட்டான்ஸ்க்கு என்ன இல்லை, சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். அப்ப சார்ஜ் இல்லைன்னா எலக்ட்ரிக் ஃபீல்டும் ஒன்றும் பண்ண முடியாது, மேக்னெட்டிக் ஃபீல்டும் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப ஃபோட்டான்ஸ் ஆர் எலக்ட்ரிக்கலி நியூட்ரல், ஸோ தேர் அன்எஃபெக்டட் பை எலக்ட்ரிக் அண்ட் மேக்னெட்டிக் ஃபீல்ட். அன்எஃபெக்டட்னா அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டும் மேக்னெட்டிக் ஃபீல்டும் எந்த ஃபோர்ஸ் கொடுத்தும் ஃபோட்டானோட டைரக்ஷனை மாற்ற முடியாது. நெக்ஸ்ட், வென் ஃபோட்டான் இன்ட்ராக்ட் வித் மேட்டர். ஒரு ஃபோட்டான்றது ஒரு வாட்டரோட இன்ட்ராக்ட் பண்ணுது, இல்லை ஒரு மெட்டலோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது அந்த ஃபோட்டானுடைய டோட்டல் எனர்ஜி, டோட்டல் லீனியர் மொமெண்டம், டோட்டல் ஆங்குலர் மொமெண்டம் மாறவே மாறாது, கன்சர்வ்டா மாறாது. ஸோ வென் ஃபோட்டான் இன்ட்ராக்ட் வித் எனி மேட்டர், டோட்டல் எனர்ஜி, டோட்டல் லீனியர் மொமெண்டம் அண்ட் டோட்டல் ஆங்குலர் மொமெண்டம் ஆஃப் த ஃபோட்டான் வில் நெவர் சேஞ்ச், இட் வில் பி ஆல்வேஸ் கன்சர்வ். ஆனால் என்னன்னா அந்த ஃபோட்டானோட நம்பர் மாறலாம். என்ன சார் சொல்ல வரீங்க, இப்போ பாருங்க, ஒரு ஃபோட்டான் ஒரு மேட்டரோட இன்ட்ராக்ட் பண்ணுது, அது லிக்விடா இருக்கலாம், ஏதோ ஒரு மெட்டலா இருக்கலாம், அப்படி இன்ட்ராக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த லிக்விட்ல இருந்தே ஒரு ஃபோட்டான் வரலாம், ஏற்கனவே போன ஃபோட்டான் வெளியே வந்திருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃபோட்டான் போயிட்டு அதை அந்த லிக்விட் அப்சர்வ் பண்ணிடும், பாருங்க அப்சர்வ் ஆகிடும், இன்னொரு ஃபோட்டான் போச்சுன்னா வெளியே வரலாம். அப்பனா ஒரு ஃபோட்டான் ஒரு ஃபோட்டான் ஒரு லிக்விடோடைய ஒரு மேட்டரோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது ஒரு ஃபைவ் ஃபோட்டான் சொல்ல போதுன்னா கண்டிப்பாக ஃபைவ் ஃபோட்டான்ஸ் வெளியே வரும்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இதே மாரி அப்சர்வ் அதேமாரி வெளியே வரும்போது அதிகமாகவும் ஆகலாம், சரிங்களா? இட் இஸ் அ இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் சில்ட்ரன், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் ஃபோட்டான்ஸ். இந்த அஞ்சு ப்ராப்பர்ட்டியை கரெக்டாக எழுதணும். அதாவது ஃபோட்டான்ஸுக்கு சொல்லும்போது அதுக்கு எனர்ஜி இருக்கும், ஈ குட்டச்சினியும் ஃபோட்டான்ஸோட எனர்ஜி யார் டிட்டர்மைன் பண்ணுவோம், அந்த ஃப்ரீக்வன்சியை டிட்டர்மைன் பண்ணும், ஃபோட்டான்ஸ் எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் பண்ணும், வெலாசிட்டி ஆஃப் லைட், அதுக்கு மொமெண்டம் இருக்கும் பி ஈக்குவல் டு ஹெச்யூ பை சி, அண்ட் ஃபோட்டான்ஸ் நியூட்ரலாக இருக்கிறதுனால அதனால எலக்ட்ரிக் ஃபீல்டும் மேக்னெட்டிக் ஃபீல்டும் அவரை ஒன்றும் பண்ண முடியாது. ஃபோட்டானை ஒரு மேட்டரோட இன்ட்ராக்ட் பண்ணும்போது டோட்டல் ஆங்குலர் மொமெண்டம், டோட்டல் லீனியர் மொமெண்டம், டோட்டல் எனர்ஜி மாறவே மாறாது, ஆனால் இட் இஸ் கன்சர்வ்டாக இருக்கும், ஆனால் த நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் வில் சேஞ்ச். இஸ் இட் கிளியர் சில்ட்ரன்? ஸோ தேங்க்ஸ். அதே மாதிரி இன்னொன்று, டிஃபைன் இன்டென்சிட்டி ஆஃப் லைட் அக்கார்டிங் டு குவாண்டம் கான்செப்ட் அண்ட் இட்ஸ் யூனிட் கேட்குறாங்க. இம்பார்ட்டன்ட் டூ மார்க் க்வெஸ்சன். இன்டென்சிட்டி என்னன்னு சொன்னோம் இல்லையா, இன்டென்சிட்டின்னு என்னது, ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சிக்கு, நல்லா கவனிங்க, அந்த குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி இல்லை குறிப்பிட்ட வேவ் லென்த்தோ, ஃபார் கிவன் வேவ் லென்த் எவ்வளோ நம்பர் ஆஃப் ஃபோட்டான்ஸ் எவ்வளோ ஒரு யூனிட் ஏரியாவில் ஒரு யூனிட் டைமில் எவ்வளோ கிராஸ் பண்ணுதோ அதுதான் அந்த குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி, அந்த குறிப்பிட்ட வேவ் லென்த்துக்கு இன்டென்சிட்டி. என்ன யூனிட் வாட் மீட்டர் பவர் மைனஸ் 2. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சில்ட்ரன், தேங்க்யூ.